friends, welcome back to my channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல ரொம்பவே ஒரு வித்தியாசமான பிடிக்கொல்கட்டை ரெசிபி தான் பார்க்க போறோம். இந்த பிடிக்கொல்கட்டையை நான் வந்து பச்சை பயிறு இருக்கு இல்லையா அதுல தான் செய்ய போறேன். இது ரொம்பவே ஈஸியா எல்லாருமே செய்யலாம். உங்க வீட்ல குட்டீஸ்லாம் இருக்காங்க அப்படினா அவங்க அந்த பச்சை பயிறு எல்லாம் சாப்பிட வைக்கணும் அப்படினா நீங்க வந்து இந்த மாதிரி கொல்கட்டை செஞ்சு கொடுக்கலாம். இனிப்பா இருக்கறனால எல்லா குட்டீஸும் சாப்பிடுவாங்க. சோ இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த பிடிக்கொல்கட்டை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா எல்லாருக்குமே பிடிக்கும். சோ வாங்க குயிக்கா எப்படி செய்யறது அப்படினு சொல்லி பார்க்கலாம். இப்போ தேவையான பொருட்கள்லாம் என்னன்னு சொல்லிடுறேன். அரிசி மாவு 2 கப்பு, அப்புறமா ஏலக்காய் தூள், அப்புறம் 1 கப்பு வெல்லம். துருவி எடுத்துக்கிட்டிங்கன்னா 1 கப் வர மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி நம்ம செய்ய போகிற கொல்கட்டைக்கு தேவையான பச்சை பயிறு. இதை நான் வந்து நைட்டே ஊற வச்சுருக்கேன். அட்லீஸ்ட் மினிமம் 6 மணி நேரமாச்சும் ஊறியிருக்கணும். கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இப்போ நம்ம ஊற வச்சுருக்க பாசிப்பருப்பை அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காமல் திக் பேஸ்ட்டாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் 1/2 கப்பு பச்சை பயிறு வந்து ஊற வச்சுருந்தேன். அது வந்து இந்த மாதிரி திக்காக அரைச்சக்கப்புறமா 2 கப் போல் வந்துச்சு. ஸோ இது வந்து பச்சை பயிறு ஊற வச்சுருந்த தண்ணி. தயவு செஞ்சு இந்த தண்ணியை கொட்டிடாதீங்க. இந்த தண்ணியை எதுலையாவது சமைக்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் வந்து எல்லா ஹெல்த்தும் இருக்குது. ஸோ இப்போ நான் வந்து வெல்லத்தை கரைக்கிறதுக்கு நான் பச்சை பயிறு ஊற வச்சுருந்த தண்ணியே எடுத்துக்கிறேன். அதை ஒரு பேனில் சேர்த்துக்கிட்டு 1 கப்பு வெல்லம் துருவி அதையும் சேர்த்துக்கிறேன் அந்த பேனில். நம்ம இந்த வெல்லம்லாம் கரைஞ்சக்கப்புறம் இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நல்லா வெல்லம்லாம் கரைஞ்சிட்ருக்கு. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். அதனால் ஏதாவது வெல்லத்தில் ஏதாவது தூசி இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து எடுத்துடலாம். இப்போ நம்ம எல்லா வெல்லத்தையும் வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ இந்த வடிகட்டி எடுத்த தண்ணியை நம்ம திரும்பியும் அதே பேனில் சேர்த்துக்க போகிறோம். வெள்ளை தண்ணியை சேர்த்துக்கிட்டு அதில் நம்ம வந்து கொஞ்சோண்டு நெய் சேர்த்துக்க போகிறோம். இது வந்து ஒட்டாமல் வரும், அதுக்காக கொஞ்சோண்டு நெய் சேர்த்துக்கலாம். நெய்யெல்லாம் உருகட்டும் இந்த வெள்ளை தண்ணியில். உருகினதுக்கப்புறமா இதில் ஏலக்காய் தூள் கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. இது நம்ம கொல்கட்டைக்கு நல்ல வாசனை கொடுக்கும். ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து பச்சை பயிரை அடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம வந்து அந்த வெள்ளை தண்ணியில் சேர்த்துக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி நல்லா திக்காக நீங்கள் அடித்து எடுத்துக்கோங்க, தண்ணி எதுவும் ஊற்றாமல். இல்லைனா வந்து நிறைய மாவு சேர்க்குற மாதிரி இருக்கும். கொல்கட்டை மாவு பிடிக்கிறதுக்கு பதம் சரியாக வராது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பச்சை பயிறு மிக்ஸை வந்து வெள்ளை தண்ணியில் ஃபுல்லாக சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா கொல்கட்டை மாவு அரிசி மாவு இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம வறுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கைவிடாமல் கிளறிட்டே இருங்க, இல்லைனா வந்து கட்டி தட்டிடும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கிளறிட்டு அதுக்கப்புறமா கூட சேர்த்துக்கலாம். அளவு நான் சொல்கிறது வந்து கரெக்டாக இருக்கும். ஒருவேளை வந்து மாவு பொறுத்து மாறும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணியாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா கூட கொஞ்சம் அதிகமாக மாவு சேர்க்குற மாதிரி இருக்கும். பட் கரெக்டாக இதே மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நான் சொல்கிற இந்த அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. நம்ம மிச்சம் இருக்கிற மாவையும் சேர்த்துடலாம். ஸ்டவ் வந்து சிம்லேயே இருக்கட்டும். சிம்மில் அந்த சூட்லேயே வந்து நீங்கள் கிளறிட்டே இருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் கிளறினதுக்கப்புறம் எல்லா மாவும் ஒன்று சேர்ந்துடும். நம்ம கொல்கட்டை மாவு மாதிரி வந்துடும். இப்போ பாருங்கள் ஃபுல்லாக எல்லா மாவும் திரண்டுச்சு. ஸோ இதை நம்ம வந்து இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு இது ஆறுற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. உடனே கை வைக்க முடியாது, செம்மையாக சுடும்.
கொஞ்சம் ஆறுனக்கப்புறம் அந்த கிளறி விடுங்க. அதாவது நம்ம கை தாங்குகிற சூடு அந்த டைமில் வந்து நீங்கள் கொஞ்சம் நல்லா இதுக்கு ஒரு மிக்ஸ் கொடுங்க. நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கொழுக்கட்டை பிடிக்க ஆரம்பித்தோன்னா ஈவனாக வரும் நமக்கு. இப்போ பாருங்கள், ஒரு கொழுக்கட்டை பிடிச்சாச்சு. இதுக்கு வந்து நீங்கள் கையில் கொஞ்சம் வெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் அந்த மாதிரி ஏதாவது கையில் அப்ளை பண்ணிவிட்டு பிடிச்சிங்க அப்படின்னா இன்னும் ஈஸியாக வரும் நமக்கு. கொஞ்சம் கை தாங்குகிற சூட்லேயே வந்து கடகடன்னு பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த மாதிரி கொழுக்கட்டை மாதிரி கடகடன்னு எல்லா மாவுலேயும் பிடிச்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒவ்வொரு மாவு எடுக்கும்போதும் கொஞ்சம் கையில் வெண்ணெய் தடவிக்கோங்க. மாவு வந்து ரொம்ப நேரம் ஆற வைக்காதீங்க, அப்படின்னா வந்து காஞ்சி போன மாதிரி ஆயிரும் மாவு. இந்த பச்சை பயிறு வந்து 6 மாதம் மேலே இருக்கிற எல்லா குழந்தைங்களுக்கும் சேர்த்துக்கலாம். பொதுவாக 8 மாதத்துக்கு மேலே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொழுக்கட்டைலாம் நீங்கள் செய்யும்போது 1 வருஷத்துக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு தாராளமாக இந்த செஞ்சு கொடுக்கலாம். இதில் ப்ரோட்டீன், மினரல்ஸ், விட்டமின்ஸ் எல்லாமே இருக்கும். ரொம்பவே ஹெல்தி. எவ்வளோ சூப்பராக வந்திருக்குல்ல. இதுக்குள்ளார வந்து நம்ம பச்சை பயிறு சேர்த்துருக்கோம் அப்படின்னு சொன்னாலுமே யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எந்த டிஃப்ரென்ஸுமே இருக்காது. கொழுக்கட்டை மாதிரியே தான் இருக்கும். இப்போ நம்ம வந்து இட்லி தட்டில் அதுலேயுமே வந்து வெண்ணெய் இல்லைன்னா வந்து எண்ணெய் சேர்த்து நல்லா க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம எல்லா கொழுக்கட்டையும் வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ நம்ம வந்து இதை இட்லி குண்டானில் வேக வைக்க போகிறோம். ஸோ இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. நான் இந்த தட்டை வச்சிடுறேன். 8லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் வேகணும். இங்கே பாருங்கள், அதுக்குள்ளார நான் மூஞ்சூறு மாதிரி அப்புறமா தட்டு நிறைய லட்டு இருக்கிற மாதிரியெல்லாம் வந்து செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம செய்யலாம். சூப்பராக யம்மியாக நம்ம கொழுக்கட்டை எல்லாமே ரெடி ஆகிடு. பச்சை பயிறு கொழுக்கட்டை. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். ஸோ இந்த கொழுக்கட்டை ரெசிபி கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இது வந்து ரொம்ப ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் குட்டீஸ்க்கெலாம் கண்டிப்பாக இது ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்க்கு அந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். மறுபடியும் உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா ஃப்ரெண்ட்ஸ், டேக் கேர், பாய்.